මෙතන ඉන්න වන්දිකත්වය. ඒ කියන්නේ වන්දි මුදලුත් අරගෙන තියෙනවා. ඊට අමතරව මේ අයගේ ගෙවල් ඉන්ෂුරන්ස් ඒවත් අරගෙන තියෙනවා. ඇත්තටම සමහර ඒවට සිමෙන්ති කොට්ට 10ක් දීපුවාම නිවාසයක් ඇදුවා. සිමෙන්ති කොට්ට 20ක් දීපුවාම නිවාසයක් ඇදලා තියෙනවා. මුසාරා පන්තිතුමා කෝට් එක හැමදාම දාගෙන උසාවි නගින්නේ. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களை வெளியேற்றுவதற்காக இடம்பெற்ற அறங்கலைய அதாவது கோல்ஃபேஸ் ப்ரொட்டஸ்டை தொடர்ந்து பல பாரிய ஊழல் மோசடிகளை தற்பொழுதைய அரசாங்கம் பார்லிமெண்ட்ல பகிரங்கமாக வெளிப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில பாத்தீங்கன்னா அந்த 2 வாரங்களுக்கு முன்பாக தன்னுடைய வீடுகள் எரிக்கப்பட்டதாக சொல்லி நிறைய பேர் பொதுமக்களுடைய வரிப்பணத்தை நிவாரணமாக பெற்றிருக்கிறார்கள். அதுல இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து பணத்தை வாங்கியிருக்கிறாங்க. அதுல இன்னும் பல வீட்டுல பொருட்கள்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிவாரணங்களை அப்படியே கோடி கோடியாக கொட்டி வாங்கி கொண்ட பல விடயங்களை நாங்க கடந்த வாரம் முழுவதும் பார்த்திருந்தோம். நேற்றைய தினம் பிரதி அமைச்சர் டிவி சரத் அவர்கள் மிக முக்கியமான பாரிய இந்த அறங்கலை போராட்டத்திற்கு பிறகு நடைபெற்ற இந்த வீடுகள் கொடுக்கப்படக்கூடிய விஷயத்துல மிகப்பெரிய பண மோசடி, நிறைய பேர் வீடுகளை மோசடியான முறையில பெற்றிருக்கிறார்கள். அது குறித்தான விடயங்களையும் நேற்றைய தினம் பார்லிமெண்ட்ல கூறியிருக்கிறாரு, வெளிப்படுத்தியிருக்காரு. எனவே இப்படியான விடயங்களை கேட்கும் பொழுது எந்த அளவுக்கு எங்களுடைய பொதுமக்களுடைய வரிப்பணம் சூறையாடப்பட்டிருக்கு அப்படின்றத இதன் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக மக்கள் எவ்வளவோ சொல்லனா கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுது இவர்கள் எவ்வளவு சொகுசாக கடந்த அரசாங்கத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள் அப்படின்றதுக்கு இந்த விடயங்கள் சான்று பகிர்கின்றன. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இருந்தா பன்னிப்பிட்டியில வீரபுரம் என்ற ஒரு இடம் காணப்படுகின்றது. எனவே இந்த இடத்துல டி பிளாக் அதாவது 5ஆம் இலக்க பிளாக்ல நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வீடுகள் பல சலுகையின் அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பாத்தீங்கன்னா அறங்கலை போராட்டத்தின் பொழுது எங்களுடைய வீடுகள் எரிக்கப்பட்டு விட்டது, எங்களுக்கு வீடுகள் சொல்லிட்டு அந்த வீடுகளை பெற்றிருக்கிறாங்க. குறிப்பா அந்த வீரபுரத்துல வீடுகளை வாங்கணுமா இருந்தா பல சட்டத்திட்டங்கள் காணப்படுது. அதாவது வீட்டுடைய மொத்த விலையில 50% பங்கை ஒரு தடவையில செலுத்தணும். மீதமா இருக்கக்கூடிய 50% ஓராண்டுக்குள்ள செலுத்தி முடிக்கணும் அப்படின்றதான் அங்கே ஒரு நடைமுறையாக காணப்பட்டிருக்கின்றது. ஆனால் முன்னாள் சபாநாயகர் அவருடைய அனுமதியோடு ஜனாதிபதி அவர்களுடைய ஒப்புதலோடு இந்த பார்லிமெண்ட் உறுப்பினர்களுக்கு விசேடமான வகையில் இந்த வீடுகள் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளன. அதாவது அந்த வீட்டுடைய மொத்த பெருமதியில வெறும் 25% காசை கொடுக்கணும். மீதமா இருக்கக்கூடிய 75% பங்கு 15 ஆண்டுகள்ல கொஞ்சம் கொஞ்சமா செலுத்தினா போதும் என்பதாக அந்த வீடுகளை பெற்றுக்கொண்டு இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 76 பேர் அந்த வீடுகளை பெற்றிருக்கிறார்கள். இதில் 26 பேர்களுடைய அந்த பெயர்கள் நேற்றைய தினம் பார்லிமெண்ட்ல வாசிக்கப்பட்டது. மீதமாக இருக்கக்கூடிய நபர்களுடைய பெயர்களையும் வெகு விரைவில் வாசிப்பு என்பதாக பிரதி அமைச்சர் சரத் அவர்கள் உறுதி பூண்டிருக்கிறார். இந்த வகையில பாத்தீங்கன்னா முன்னாள் அரசாங்கத்துல அங்க வைத்த மிக முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய முஷாரப் அவர்கள், கிழக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் அவர்களும் மிகப்பெரிய ஒரு தொகை கொடுத்து அந்த வீடை வாங்கியிருக்கிறாரு. அதே போன்று முகமது முசமில் அவர்களும் கூட வீடை வாங்கியிருக்கிறாரு. சில பேர் பாத்தீங்கன்னா எங்களுடைய வீட்டுல வீடு ஒட்டுமொத்தமா எரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு தங்களுடைய வீடுகளுக்கு தாங்களே நெருப்பு வைத்துக் கொண்டு சில நேரத்துல சில பேர் வீடுகளுடைய ஜன்னல்கள் எரிந்து விட்டதை சொல்லி வீடு மொத்தமா எரிஞ்சிருச்சுன்னு சொல்லி கூட நிறைய பேர் வீடுகளை வாங்கியிருக்காங்க. இதன் மூலமாக அரசாங்கத்திற்கும் இடத்துல பொதுமக்களுடைய பணமும் வீண்வரையமாக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுக்கு இந்த விடயங்கள் சான்று பகிர்ந்தன. அந்த வகையில குறிப்பா சில உதாரணங்கள் நான் சொல்றேன். 1.5 கோடி பெறுமதியான வீட்டை வெறும் 1,30,00,000க்கு வாங்கியிருக்கிறார் மிக முக்கியமான ஒருவர். இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு புரியும். எனவே இதன் மூலமாக ஒரு வீட்டுல 20 லட்சம் ரூபாய் அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒருவர் 1,50,00,000 ரூபாய் பெறுமதியான வீட்டை 1,12,00,000க்கு வாங்கியிருக்காரு. எனவே 30 லட்சம் ரூபாய் அரசாங்கத்துக்கு நட்டம். இவ்வாறாக 26 பேர் அதற்கு அவங்க தங்களுடைய வீடுகள் எரிக்கப்பட்டதாக நிவாரணம் வாங்கியிருக்கிறாங்க, இன்சூரன்ஸ் எடுத்திருக்கிறாங்க. அதாவது பொருட்கள் எல்லாம் காணாமல் போயிருக்குன்னு சொல்லி பல வகையில நிவாரணங்களை பெற்றுக்கொண்டது மட்டும் இல்லாமல் வீடுகளையும் வாங்கியிருக்கிறார்கள் பன்னிப்பிட்டிய வீரபுரம் என்ற இடத்துல எனவே அது குறித்தான முழுமையான விடயங்கள் யார் யார் எவ்வளவு பெருமதியான வீட்டை வாங்கினாங்க அப்படின்றத இந்த காணொலி மூலமாக முழுமையாக கூறுகின்றேன். கொஞ்சம் மனதை ஆசுவாசப்படுத்தி கொண்டு நீங்கள் பார்க்கிறதும் கேட்கிறதும் மிக உசிதமானதாக இருக்கும். எந்த அளவுக்கு எங்களுடைய பணம் வீண் விரயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுக்கு இந்த காணொலியும் ஒரு சான்று. வாங்க பார்க்கலாம். නිවාස 779කම පදිංචි වෙලා නැහැ දැනට. ඒ කියන්නේ මේ නිවාස ලබා දීලා තියෙන නිවාස අවශ්‍ය අයට නෙවෙයි. මේ නිවාස 4313න් නිවාස 1000කට 1500කට වඩා කුලියට දීලා තියෙනවා.
දැනටත්. ඒ වගේම 2005 2019 කාලවකවානුවේ නිවාස හදනවයි කියලා නිවාස 343769 නිවාස හදනවයි කියලා ගයිවාරු ගැව්වට මෙහෙම නිවාස ප්‍රමාණයක් ඇදලා නැහැ. මේ ඒ සඳහා මිලියන 58712ක් වියදම් කරලා තියෙනවා. වැය කරන්න වෙන් කරලා තියෙනවා. ඒකෙන් නිවාස 238852ක් හැදුවයි කියලා සඳහන් වුණාට මේ නිවාස විදියට හදලා නෙමෙයි මේ තියෙන්නේ. ඇත්තටම සමහර ඒවට සිමෙන්ති කොට 10ක් දීපුවාම නිවාසයක් ඇදුවා. සිමෙන්ති කොට 20ක් දීපුවාම නිවාසයක් ඇදුවා. එහෙම නිවාස 91459ක් තියෙනවා. ඒ නිවාස වලින් නිවාස 45117ක් හදනවායි කියලා රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගේ ආණ්ඩුව කාලේ රුපියල් මිලියන 15444ක් වෙන් කරලා තියෙනවා. හැබැයි මේවා 2024 6 මාසේ 18 වෙනිදා තව එක්කෙනෙක් ඉන්නවා නීතිඥ ප්‍රේමලාල් චමින්ද දොළවත්ත. ඒක තමයි මේ කෝට් එක හැමදාම දාගෙන උසාවි නගින්නේ. මිලියන 4.1යි මිලියන 12ක් පාඩුයි ආණ්ඩුවට. කළුවරපුටු නෑ කළුවර. මුසාරා පන්තිතුමා එස්.ඒ. සේමසිංහ මහත්තයා හිටපු මුදල් ඇමති මිලියන 4.6යි ගැට ගැවලා තියෙන්නේ. පාඩුයි ආණ්ඩුවට මිලියන 13.8. අවසන් නියෝජ්‍ය ඇමතිතුමා ශාන්ත බණ්ඩාර මහත්තයා මිලියන 4.1ක් ගෙවලා තියෙන්නේ. මිලියන 12.5යි ආණ්ඩුවට පාඩුයි. කියන්න වෙලාව නැහැ. 76ක් තියෙනවා. හැබැයි 26යි අරන් තියෙන්නේ. ඒ නිසා මේ ඉතුරු ටික මම මේකේ 26 සභාගත කරනවා. අර අමතුමාට අපි දැනගන්න කැමති ඔයා අතතර ඉන්නවද කලින් වන්දි ගත්තු කට්ටිය? ඔව්. මෙතන ඉන්න වන්දි ගත්තු අය. ඒ කියන්නේ වන්දි මුදලුත් අරගෙන තියෙනවා. ඊට අමතරව මේ අයගේ ගෙවල් ඉන්ෂුරන්ස් ඒවත් අරගෙන තියෙනවා. ඊට අමතරව රජයේ ගෙවල් ටිකත් කුණු කොල්ලට අරන් තියෙනවා. මේවා අපිට හිතෙන්නේ ගෙවල් ගිනි තියාගත්තද දන්නෙත් නැහැ. අම්මපා මිනිස්සු කියලා නෙවෙයි මේ ජනේල් ගිනි ගත්තුවටත් අරන් තියෙනවා. ජනේල ගිනි අරන් තියෙන්නේ මේ වේ. ජනේල ගිනි ගත්තුවටත් ගෙයක් අරන් තියෙනවා. එහෙමයි ජනතා මුදල් අරගෙන තියෙන්නේ. ඉතින් මේවා එල්ලි වෙනකොට තමයි ඔය විපක්ෂයේ කුලප්පු වෙලා තියෙන්නේ. එතකොට තමයි අර මතක් වෙන්නේ කාලය අවසන් වෝට බෝඩ් එකේ මොනවා හරි උණු ගල්ටි එක කෑලි අනම්මනම් මතක් වෙන්නේ. මේ ගිලපුවා වමාරන්න බැරි වෙනකොට තමයි මේ කෑලි අරගෙන එන්නේ මේ. ඒවත් කොන්තරත්. ඒකත් කොන්තරත් ගත්තු මහත්තයාගේ කොන්තරත් එක අවශ්‍යලා තමයි ඔය කෑ ගහන්නේ. හරිද? හරි මම අවසන් කරන්නම්. ඒ නිසා අපි මේ අවුරුද්දේ මට විනාඩියක් දෙන්න. මේ අවුරුද්දේ කොළඹ දිස්ත්‍රික්කයේ සියලුම ගෙවල් ප්‍රතිසංස්කරණ කටයුතු සඳහා ඔය මහල් නිවාස වල ප්‍රශ්න තිබුණා. මුජිබ මන්ත්‍රීතුමාත් කිව්වා මිලියන 1360ක් අපි වෙන් කරලා තියෙනවා. ඒ වගේම මිලියන 3000ක් අපි මුළු රටේම ගෙවල් හදන්න වෙන් කරලා තියෙනවා. ඒ ගත්තොත් ඇත්තටම 2015 2019 වසර 5 සඳහා හදපු ගෙවල් අපි මේ අවුරුද්දේ හදන්න කටයුතු කරනවා. ඒ වගේම මිලියන 2850ක් අපි ආධාර දෙන්න මුදල් වෙන් කරලා තියෙනවා. තව ගොඩක් දේවල් තියෙනවා. වෙලාව අවසන් නිසා මම අවසන් කරන්නම්. ඒ නිසා මේ වසර රජයට වෙච්ච පාඩුව මේක අපි නව රජයේ අපි ප්‍රතිපත්තිමය කරුණු ගණනාවක් ගන්න ඕනේ. මේක ආපහු ගන්න හේතුව මේක ඒ වෙලාවේ කැබිනට් මණ්ඩලය ඒ වගේම මේ උත්තරීතර සභාව අනුමැතිය අරගෙන තමයි මේවා දීලා තියෙන්නේ. නීත්‍යානුකූලව රජයේ දේවල් නීත්‍යානුකූලභාවය හදාගෙන රජයේ හොරගම් කරන්න නීත්‍යානුකූලව හදාගෙන තියෙන්නේ. මේවා අපි නතර කරලා තියෙන්නේ. තව 76ක් දෙන්න තියෙනවා. 26 අරගෙන තියෙන්නේ. ඉතුරු ඒවා නවත්තලා තියෙනවා. මේකටත් අපි නීත්‍යානුකූලව කටයුතු කරන්න බලාපොරොත්තු වෙනවා. බොහොම ස්තුතියි.